ரொம்ப வேலை செஞ்சுட்டு டயர்டாக வரும், இல்லை உங்களுக்கு கோல்டு அதிகமாக இருக்குது அப்படின்னா தான் கொரட்டை வருது, இல்லை வீசிங் இருந்தால் தான் உங்களுக்கு கொரட்டை வரும், நீ போய் ட்ரீட்மெண்ட் பாருன்றாங்க. ஸோ இதுக்கும் அந்த கொரட்டை வர்றதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? இல்லை, வீசிங் இருக்குது. தெர் இஸ் கொரட்டைங்கிறது மெயினாக என்ன அர்த்தம்னா, தூங்கும்போது என்ன மூக்கு அடைச்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், வாய் வழியாக திறப்பாங்க, வாய் வழியாக திறந்து மூச்சு விடுவாங்க. அப்போ இந்த லேரிங்ஸ் வந்து கொஞ்சம் அப்படி ஜென்ரலாக கொரட்டைங்கிறது ஃபேட் பீப்புள் தான் வரும். அப்போ இந்த லேரிங்ஸ் வந்து கொஞ்சம் சுருங்குனால ஏர் கோஸ் த்ரூ. என்ன நான் சொன்னேன் இல்லை, சுருங்கின பாது வழியாக ஏர் போச்சுன்னா சவுண்டு வரும். அதுதான் கொரட்டை, வேறு ஒன்றும் இல்லை.